கை தட்டி ஒரு சரணத்தை பாடிடுவோம். ஆரோக்கியம் ஆரோக்கியம். எல்லாம் சேர்ந்து பாடலாங்களா? ஆரோக்கியம் ஆரோக்கியம் அப்பாவின் சமூகத்தில் ஆரோக்கியம். ஆரோக்கியம் ஆரோக்கியம் அப்பாவின் சமூகத்தில் ஆரோக்கியம். அல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, அப்பா சமூகத்திலே ஆரோக்கியம். அதாவது மனசுல உள்ள காயம்லாம் ஆச்சுன்னா நீங்க எதுவுமே செய்ய வேண்டாம், ஆண்டவர் சமூகத்துல போய் நல்லா பிரைஸ் பண்ணுங்க. என்ன செய்யுங்க? நல்லா துதிக்க ஆரம்பிங்க. அதுக்கு தான் கிறிஸ்தவர்கள் நிறைய பாடல்களை தெரிஞ்சு வச்சிருக்கோம். சமயத்திற்கேற்ற பாடல்களெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சாதான் வாயில வரும். புரியுதா? இல்லாட்டி வராது. அப்படி வராதவர்கள் புத்தகம் ஒன்றை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். சரியா? அதுல ஏராளமான பாட்டு இருக்குது. இப்போல்லாம் வந்திருக்கிற புத்தகத்துல எந்தெந்த கால சூழ்நிலையில என்னென்ன பாட்டு பாடணும்னு பிரிச்சே கொடுத்துட்டாங்க. அப்படி ஆண்டவர் சமூகத்துல நீங்க பாடி கர்த்தரை துதிச்சு பாருங்க, உள்ளத்துல இனம் புரியாத ஒரு சமாதானம், ஒரு சுகம் உண்டாகதை நீங்க பார்ப்பீங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆமா, நிறைய நேரத்தில் நம்ம கிறிஸ்தவர்கள் இந்த பாடல் துதி ஆராதனையை அசட்டையா நம்ம நினைக்கிறோம், அலட்சியமா நினைக்கிறோம். என்னடா இவ்வளவு நேரம் பாடுறாங்க, இத்தனை பாட்டை பாடுறாங்க அப்படின்னா என்ன கேட்டால் நீங்கள் சரியில்லைன்னு அர்த்தம். என்ன சரியில்லை? தனிப்பட்ட வாழ்க்கையில் கர்த்தரை துதிச்சு பாடி பழகலைன்னு அர்த்தம். பழகினவங்க அதை லைக் பண்ணுவாங்க. பழகாத கேஸ் தான் வந்து என்னடா எத்தனை பாட்டு பாடுறாங்க, எவ்வளோ நேரம் கர்த்தரை துதிக்கிறாங்க, எவ்வளோ நேரம் வேணுமா அப்படின்னு மணியை பார்க்கறது, பக்கத்தில் யார் என்ன பண்ணுறான்னு பார்க்கறது, அப்புறம் பாடுறவங்களுக்கு மார்க் போடுறது, இதெல்லாம் நடக்கும். இந்த மாதிரி கேஸுக்கெல்லாம் பாருங்கள் ஆரோக்கியம் கஷ்டம்தான் என்ன கேட்டால். ஆனால் என்னைக்குமே கிறிஸ்தவர்கள் ஆண்டவரை நல்லா துதிக்க பழகணும். ராமைன்னு சொல்லுங்களேன். துதியில ஒரு பவர் இருக்கு, நீங்க புரிஞ்சுக்கணும். ராமைன்னு சொல்லுங்களேன். சரியா? நீங்க பழைய ஏற்பாட்டிலே நடந்த வெற்றிகளை எல்லாம் பாருங்க. மோஸ்ட் ஆஃப் த டைம் பிரைஸ்ல தான் வெற்றி கிடைச்சிருக்கு. துதித்தல் அதுல தான் வெற்றியே கிடைச்சிருக்கு. ராமைன்னு சொல்லுங்களேன். சரியா? ஆமா. இஸ்ரவேல் ஜனங்கள் கூட அவ்வளவு மோசமான ஆட்கள். அவங்களே கர்த்தாவே தேவர்களில் பாடல பாடினாங்க. அன்னாள் பெண்மணி பிள்ளையை பெற்றெடுத்த உடனே, பிள்ளை கிடைச்சிட்டுன்னு உடனே அந்த அம்மா பாட ஆரம்பிச்சிட்டாங்க. மரியாள் பாட்டு இருக்கு நம்ம பைபிள்ல. பக்கத்தில் பார்த்து கேளுங்க, நீங்கள்லாம் பாடி துதிக்கிறீங்களா? இல்லை துதிக்கிறவங்களையெல்லாம் திட்டின்னு இருக்கிறீங்களா? இதில் ஒன்று புரிஞ்சுக்கணும். சிலர்லாம் ஓவர்னா புரியுதா? கிரிக்கெட்டுக்கே 20 ஓவர் 50 ஓவர் தான். நம்மால் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவர். அதுக்கு நானே அதை ஏற்றுக்கிறது இல்லை. சரிங்களா? ஆனால் துதித்தல் பாடுறது வேண்டாங்கிறத நான் ஏற்றுக்கிறது இல்லை. ஏன்னா பைபிளே சொல்லுது, ஓசையுள்ள கைத்தாளங்களோடும் பேரோசையுள்ள கைத்தாளங்களோடும் என்ன செய்யணுமா? தம்புரு, நடனம், வீணை, சுரமண்டலம், பெரிய லிஸ்டே இருக்குது. இதை தான் தாவீது சொல்றாரு, துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாயிருக்கிறது. யாருக்கு? மனுஷனுக்கு இன்பம், கடவுளுக்கு ஏற்றது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன்.